ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு முறை ஹர்ஷினிஸ் வியூ தமிழுக்கு நான் உங்கள் எல்லாரையுமே ரொம்ப அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வறட்டு இருமல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தொண்டை புண் மற்றும் எரிச்சலுக்கு இஞ்சி சரியான தீர்வை கொடுக்கும். சிறிதளவு இஞ்சியை எடுத்து தட்டி அதனை வெதுவெதுப்பான நீரில் கலக்கி குடிக்கலாம். கூடிய விரைவில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதிமதுர பட்டையை தண்ணீரில் நன்றாக கொதிக்க வைத்து அந்த நீரில் 1 டீஸ்பூன் தேன் மற்றும் எலுமிச்சை சாற்றை கலந்து குடித்தால் வறட்டு இருமல் ஏற்படாது. இது ரொம்ப சின்ன டிப்ஸாக இருந்தாலும் ரொம்பவே எஃபெக்டிவான ஒன்று. இந்த அதிமதுர பட்டை அந்த டிப்ஸை நானே ஃபாலோ பண்ணியிருக்கேன். ரொம்பவே ஈஸியான ஒரு டிப்ஸ் தான். அண்ட் இது ரொம்பவே எஃபெக்டிவ். உங்களுக்கு இருமல் நிற்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. பெஸ்ட் எக்ஸாம்பிள், நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் நம்ம பார்க்கலாம். நன்றி.